வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் வேல்போல் 6.5 கேஜி டாப் லோட் வாஷிங் மிஷின் சர்வீஸ் பண்ணுறதுக்கு கஸ்டமர் ப்ளேஸ் வந்திருக்கோம். கஸ்டமர் என்ன சொல்கிறாருன்னா, மிஷின் ஆன் பண்ணால் ஓவராக நாய்ஸ் வருது, ட்ரம் வந்து ஜம்ப் ஆகுது, அதே மாதிரி மிஷின் பாடியெல்லாம் துரு பிடிச்சி உடஞ்சிச்சு, இதெல்லாம் மாற்றி எங்களுக்கு ரெக்கவர் பண்ணி ப்ராப்ளம் இல்லாமல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கேட்டார். நாங்கள் செக் பண்ணுறதுக்காக ட்ரம் செட்டு, பிசிபி போர்டு எல்லாத்தையும் பிரித்து வெளியில் எடுக்க போகிறோம். வெளியில் எடுத்துகிட்டு அந்த ட்ரம் யூனிட்டை கவுத்தி வச்சுட்டு அதனோட புள்ளி, மோட்ரு, அப்புறம் கியர் செட்டு எல்லாத்தையும் மார்க் பண்ணிட்டு வெளியில் எடுக்கிறோம். அப்புறம் அதில் ஸ்ப்ரிங் இருக்குது, அந்த ஸ்ப்ரிங்கையும் நம்ம அழகாக வெளியே எடுத்துடணும். அந்த ஸ்ப்ரிங் வந்து எந்த டைரெக்ஷனில் கழட்டுறோமோ அதே டைரெக்ஷனில் தான் திருப்பி போடணும். ஆனால் ட்ரம் செட்டை எங்களால் எவ்வளோ ட்ரை பண்ணியும் கழட்ட முடியல. அதனால் நாங்கள் அந்த ஸ்பைடர் ஆமை உடச்சி தான் வெளியில் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸ்பைடர் ஆமோட காஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும், அதனால் அதை நம்ம உடச்சி எடுக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை கியர் பாக்ஸில் நம்ம ஓவராக ட்ரை பண்ணி கியர் பாக்ஸில் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா செலவு அதிகமாகிடும். இப்போ பேரிங்கை ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். பேரிங்கில் ஃபுல்லாக ரஸ்ட் இருந்ததுனால எமரி சீட் போட்டு க்ளீன் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பார்த்தோம், அப்பவும் ஓகே ஆகல. அதுக்கப்புறம் ஹீட் பண்ணிவிட்டு தட்டும்போது வந்துடுச்சு பேரிங்கு. கம்ப்ளைண்ட் வந்து இப்போயே தெரிஞ்சிச்சு, பேரிங் தான் கம்ப்ளைண்ட்டுன்னு. இன்னொரு பேரிங் இருக்கும், 2 பேரிங்கு, ஒரு வாட்டர் ஷீலு, ஸ்பைடர் ஆமு, அப்புறம் சஸ்பென்ஷனு எல்லாத்தையும் நாங்கள் புதுசு வாங்கிட்டு இப்போ திருப்பி அசம்பிளி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். புது பேரிங் மாற்றிட்டோம். வாட்டர் சீலில் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸ்பைடர் ஆமையும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி மவுண்ட் பண்ணிட்டோம். ட்ரம்மை ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இன்னொரு பேரிங்கும் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் நாங்கள். இப்போ இதில் 2 பேரிங்கு, ஒரு வாட்டர் சீல் வரும். இதுதான் கியர் பாக்ஸ் நல்லா இருந்தது. டபுளாக அந்த பேரிங் மவுண்ட் பண்ணியிருக்க ஃப்ரேமை மாட்டிட்டு எப்படிலாம் டிஸ்மேண்டில் பண்ணமோ அதே மாதிரியே அசம்பிளி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். மோட்டர் யூனிட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சென்டரில் ட்ரம்மை வச்சு டைட் பண்ணிட்டோம். இந்த மிஷினுக்காக புது ஒரிஜினல் வேல்போல் பாடி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது எங்களுக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. ஒரு 2 டேஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் அதை ரிசீவ் பண்ணிவிட்டு எப்படியெல்லாம் கழட்டணுமோ அதே மாதிரியே அதில் ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஃபுல்லாகவே எல்லாம் அசம்பிளி பண்ணிட்டோம். மிஷின் இப்போ ரன் ஆகிட்டுருக்கு, எந்த இஷ்யூவுமே இல்லை, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. என்னோடய கரண்ட் ரேட்டிங் பார்த்தோம்னா 0.8 ஆம்ஸ் எடுத்தது. ஆஃப்டர் சர்வீஸ்க்கு அப்புறம் மிஷின் புதுசு மாதிரி ஆயிடுச்சு. கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட மீண்டும் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் யுவர் சப்போர்ட்.